தேனி ஊர் பேரு சார். ஊர் பேரு திவ்யா சார். அவர்கள். தேனியிலிருந்து தேனியிலருந்து திவ்யா அவர்கள். தேனியிலருந்து திவ்யா சார். என்ன உங்களுக்கு சார் என்ன நான் நல்லது நடந்துச்சு? சார் நான் அல்சர் அப்புறம் வந்து எனக்கு சொரியாசிஸ் இருக்கு சார். ம், அதனால தான் நான் ஜாயின் பண்ணேன். ம், ஜனவரி 1ஆம் தேதி ஜாயின் பண்ணேன். ம், அந்த 16 நாள் எடுக்கும்போதே எனக்கு என்ன சொல்றது? அரிப்பு ரொம்ப இருக்கும் சார். என்னால அரிப்பு கண்ட்ரோல் பண்ணவே முடியாது. நைட்டு தூங்க அவ்ளோ கஷ்டப்படுவேன். அந்த 16 ம், நாள்ல எனக்கு அரிப்பு நின்றுச்சு. அதுக்கப்புறம் இப்ப வரைக்கும் எனக்கு அரிப்பு இல்ல. ம், அதுக்கப்புறம் அந்த செதிலு செதிலா உதிரும் சார். எனக்கு அந்த அரிதுவனாவே ஒரு மாரி உதிரும். சும்மா உட்கார்ந்து எந்திரிச்சாவே உதிரும். இப்ப அதெல்லாம் ம், சுத்தமாவே இல்ல. இப்ப அந்த இடம் எல்லாமே எனக்கு வழுவழுன்னு இருக்கு. ம், அந்த ம், ம், பக்க பக்கா எதுவுமே உதிரல. வழுவழுன்னு இருக்கு. அல்சருக்கு வந்து டெய்லி நான் மாத்திரை போடுவேன் சார். ம், ம், கடந்த 6 வருஷமா தொடர்ந்து மாத்திரை போடாம நான் இருந்ததே இல்ல. மாத்திரை ம், போடுவேன். அதுவும் அப்படியும் வலி குறையாம நான் அந்த ட்ரிப்பெல்லாம் ஏத்துவேன் ஹாஸ்பிட்டல்ல போய். ம், ரொம்ப நான் கஷ்டப்பட்டுருக்கேன். ஆனா இந்த 5 மாசமும் நான் சுத்தம் ம், மாத்திரையே எடுக்கல. ம், அல்சர் வலின்னு இதுவரைக்கும் வரல. ம், கரெக்ட்டா என்ன சொல்றது? பசின்றது அவ்வளோ தூரத்துக்கு அந்த வலி வர அளவுக்கு இதுவரைக்கும் எனக்கு பசியே எடுக்கல. வீட்ல ம், எல்லாம் கேட்பாங்க. இப்ப "நீ எதுவும் மறைக்கிறியா என்ட்ட?" அப்படின்னா கேட்பாங்க. ம், மாத்திரை ம். போட்டுட்டு என்ட்ட பொய் சொல்றியா? இல்லங்க இது நான் மாத்திரை எடுக்கிறேன். ஏன்னா இல்லாட்டி நான் அடிக்கடி மாத்திரை வாங்க சொல்லுவேன் அவர. இப்ப மாத்திரையே அவர் வாங்க சொல்றது இல்லையா? நிஜமாவே உனக்கு வலி இருக்கா? இல்லையா? அப்படின்னு டவுட் ஆயிருச்சு அவருக்கு. எங்க அண்ணிக்கெல்லாம் அடிக்கடி கேட்கறாங்க. எல்லாருமே கேட்கறாங்க. "நீ இவ்ளோ தூரத்துக்கு மெயின் வந்து எனக்கு அல்சர் சொரியாசிஸ் ஒரு பக்கம் இருந்தாலும், அல்சருக்கு நீ ரொம்ப பட்டுருக்க. நான்லாம் நேர்ல பார்த்துருக்கேன். இப்ப அது இல்லாம நீ ஃப்ரீயா இருக்கதே எனக்கு ரொம்ப ஹாப்பி." ம், ம், அப்படின்ட்டாங்க. அ ம், என் உடம்பு எடையும் நான் நினைச்சத விட ஆக்சுவலா 5 கிலோ குறைச்சா கூட போதும்னு நினைச்சேன். இப்ப 9 கிலோ ம். குறைஞ்சிருக்கு. இன்னும் டயட் குறையுன்ற நம்பிக்கையும் எனக்கு இருக்கு. 9 கிலோ சொரியாசிஸ் குறைஞ்சிருக்கீங்க. 9 கிலோ சூப்பர். குறைஞ்சிருக்கேன் சார். இன்னும் ம், குறைய நம்பிக்கை இருக்கு. எனக்கு ம், சொரியாசிஸ்னால இப்ப என் ஃபேஸ்ல இங்கெல்லாம் இருந்தது சார். ம், இந்த ம், உடம்பு ஃபுல்லா இருந்தது. மூக்கு இதெல்லாம் இருந்தது. இதெல்லாம் ம், இப்ப இந்த தடவ பார்க்க கொஞ்சம் பார்க்குற மாரி இருக்கு. எங்க மொத அப்படி இருக்காது. அங்கங்க ஒரு மாரி திட்டு திட்டு தூக்கி தூக்கி அசிங்கமா இருக்கும். அதனால ம், வெளியவே நான் போறத அவாய்ட் பண்ணேன். ம், குழந்தைங்க ஸ்கூலுக்கு இதுக்கெல்லாம் போகவே இல்ல. ம், இந்த 8 வருஷமா ரொம்ப சஃபர் ஆயிட்டேன். பட் இப்ப ம், என்னால தைரியமா வெளிய இப்ப இப்ப சிச்சுவேஷன் போகல. பட் ஆனா வெளிய ஒரு ஃபேஸ் காமிக்கிற அளவுக்கு எனக்கு ஒரு ஃபோட்டோ எடுக்கணும்னு தோணும். எனக்கு ஃபோட்டோ எடுக்க தோணாது சார். என் ஃபேஸ பார்த்துட்டு செல்ஃபி ம், கூட என் வீட்டுக்காரர் கூட "வா ஃபோட்டோ எடுப்போம்." இல்ல வேணாம் நான் எடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிருவேன். அந்த ம், அளவுக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தது. பட் ம். இப்ப வந்து எனக்கு அந்த மைண்ட் செட் சுத்தமா இல்ல. எனக்கு நல்ல ரிலீஃப் தெரியுது. தூக்கம் அது மாரி தூக்கம் ரொம்ப லேட் ஆயிட்டே இருக்கும். இப்ப அப்படி இல்ல. 9:30க்குலாம் தன்னால தூக்கம் வந்துருது. குழந்தைகளும் தூங்கிடுறாங்க. ஆ என்ன சொல்ல சாதம் எங்க வீட்ல சொல்றாங்க சார், "சாதம் சாப்பிடுங்க." எனக்கு சாதத்த பார்த்தா வாந்தி வர மாதிரி இருக்கு. நான் சொல்லிட்டேன் அவர்ட்ட. "தப்பா அட! எடுத்துக்காதீங்க. எனக்கு வாமிட் வர மாதிரி இருக்கு. சாதம் நான் சாப்பிட மாட்டேன்." அப்படின்னு சொல்லிட்டேன். ம், இல்ல ம், என்னைக்கா ஒரு நாள் சாப்பிடலாம்ன்னு சொல்லியிருக்காங்கல்ல. இல்ல எனக்கு என்னமோ தெரியல. அது அந்த 16 நாள்ல நிப்பாட்டினது இப்ப வரைக்கும் சாதம் சாப்பிட்டா, அ ஒரு நாள் கம்பலுக்கு வந்து சாப்பிட்டேன். ஒரு கை சாதம் சாப்பிட்டேன். அன்னைக்கு ஃபுல்லா என்னால முடியவே இல்ல. ம், ம், பண்ணுச்சு. நான் சொன்னேன், "வேணாங்க. இதுக்கு மேல நான் இனிமேல் கம்பல் பண்ணாதீங்க. சாப்பிட மாட்டேன்னு." பட் எனக்கு அல்சர் மெயின் சுத்தமா இல்ல சார். டேப்லெட் நான் வாங்குறதும் இல்ல, போடுறது இல்ல. இன்ஜெக்ஷன் இந்த 6 மாசமா எந்த இன்ஜெக்ஷன் போடல. எந்த டேப்லெட்டுமே நான் போடல. ம், ரொம்ப ஃப்ரீயா இருக்கேன். அதுமாரி ம், எனக்கு காலைல எந்திரிச்சோனே தும்மல் வரும். கன்டினியூஸா தும்மல் வரும். ம், இப்ப ம், அந்த ம், பிரச்சனையுமே இல்ல. ம், ம், சுத்தமா நின்றுச்சு. காலைல எந்த இதுவுமே காலையில எந்திரிச்சு தலையோட தண்ணி ஊத்துறேன், வைக்கிறேன். பட் எந்த தும்மலும் இல்ல. அந்த டேப்லெட் என்ன சொல்றது? ஹாஸ்பிட்டல் பக்கமே இதுவரைக்கும் நான் போகல. ம், அதுவே எனக்கு மிகப்பெரிய ஒரு ரிலீஃபு. இந்த சொரியாசிஸ்க்கு நெறைய ட்ரீட்மெண்ட் பார்த்துருக்கேன் சார். அலோபதியும் ம், பார்த்துருக்கேன், ஆயுர்வேதிக்கும் பார்த்துருக்கேன். நெறைய ம், எண்ணெய் தேய்ச்சிருக்கேன், உள் மருந்து சாப்ட்டுருக்கேன். பட் ம். இந்த அளவு எனக்கு மாறுனது கிடையாது. இப்ப என் கை ஒரே மாரி தெரியும். இப்படி ஆமா, ஆமா, இருக்காது ஆமா. சார். ம், ம், இப்ப இந்த ம், மாதிரி ம், இருக்காது எனக்கு. இந்த இடம் ம், ஃபுல்லா ம், தூக்கிக்கிட்டு ஒரு மாதிரி பார்க்க வித்தியாசமா இருக்கும். ம், ம், இப்ப ம். இந்த பாருங்க ஒரே சேமா இருக்கும். என் கையே ஒரே மாரி தெரியும். அதான், அதான் நல்லா இந்த தெரியுதும்மா. இடம்லாம் இருந்தது. ம். இந்த நல்லா இடம்லாம் இருக்கு, எனக்கு நல்லா இருக்கு. இருந்தது. ஸ்கின் வந்து நல்ல ஷைனிங்காவே இருக்கு. இப்ப 8, 9 வருஷமா தீராத வியாதி இப்ப தீர்த்துக்கிட்டு இருக்கு. இன்னும் நம்ம டயட் கண்டிப்பா முடியல. இன்னும் டயட்ட முடிச்சுட்டீங்கன்னா, இல்ல முழுவதும் குணமாயிரும். கண்டிப்பா சார். அந்த நம்பிக்கை எனக்கு முழுசா இருக்கு. ம், நான் ரொம்ப சந்தோஷமா எல்லாருமே நான் சொல்லிட்டு இருக்கேன். ஆனா ம். அது சில பேர் என் கூட இருக்கவங்க, ஓகே எனக்கு சந்தோஷம் தான். ஆனா எங்களுக்கு டயட் ஃபாலோ பண்ண முடியுமா? அப்படின்னு திரும்ப திரும்ப நான் சொன்னேன். நீங்க ஃபர்ஸ்ட்டு யோசிக்காதீங்க. மைண்ட் செட் பண்ணுங்க. சார் கிட்ட வாங்க. அவரே மாத்தி விட்டுருவாரு. நீங்க ஈஸியா மாறிடலாம் அப்படின்னு சொல்லியிருக்கேன் சார். ஆனா இன்னும் கொஞ்சம் பேர் அத தயக்கமாவே பார்க்குறாங்க சார். அது ஆனா கொஞ்சம் வரக்கூடாது. மெதுவா சொல்லிக்கிட்டே இருக்கேன். சோரியாசிஸ் குணமாகுது, சர்க்கரை குணமாகுது, தைராய்டு குணமாகுது. எந்த டிசீஸ் வந்து நம்மகிட்ட சொன்னாலும் குணமாகுதுன்னு எனக்கு நல்லா தெரியும். ஜனங்களுக்கும் கண்டிப்பா நல்லா சார். தெரியும். எங்களுக்கும் அதான் உலகம் முழுக்க எல்லாருக்குமே தெரியும். விதி அமைப்பு யாருக்கு இருக்கோ அவங்க தான் வருவாங்கம்மா. இப்ப உங்களுக்கு குணமாகணும்னு விதி வந்துட்டீங்க. இது எத்தனையோ லட்சக்கணக்கான நபர்களுக்கு சோரியாசிஸ் இருக்கு. எல்லாரும் வரணும் இல்ல. வந்து எனக்கு டயட் குடுங்க அப்படின்னு கேட்டா தானே நம்ம குடுக்க முடியும். கண்டிப்பா சார். நம்ம வீடு தேடி போய் குடுத்தாலுமே கூட நெறைய பேர் நானுமே தேடி தேடிலாம் சொல்லியிருக்கேன். இந்த மாரி செய்யுங்க அப்படின்னு நானுமே தேடி தேடி சொல்லியிருக்கேன். அப்ப போதிச்சா புரிய மாட்டாங்குது. அவங்க ரொம்ப பாதிச்சாங்கன்னா தான் அவங்களுக்கு அதுக்கப்புறம் தான் தேடி ஓடி வராங்க. அப்போ விதி அமைப்பு இருக்கிறவங்க குணமாகணும்னு அவங்க விதியில இருக்கத்தான் அவங்க நம்மட்ட தான் குணமாக முடியும். இல்லைன்னா குணமே ஆக முடியாது. அது நம்ம என்ன பண்ண
இப்ப எத்தனை லட்சம் செலவு நீங்க உங்க சோரியாசிஸ் குணமாறதுக்கு, அல்சர் குணமாறதுக்கு எனக்கு எத்தனை லட்சம் ஃபீஸ் குடுத்தீங்க? இல்ல சார். நான் ஃபீஸ் குடுக்கல சார். ரூ. இன்டர்மீடியட் 1 கிளாஸ் கூட மட்டும் பணம் கட்டினேன். மத்தபடி எதுக்குமே நான் பணம் குடுக்கல. அது அதுவும் கேட்கறாங்க. நான் சொல்லும்போது அட்வைஸ் சொல்றது ஏதாவது பிரச்சனைன்னு சொல்றாங்க. நான் சொல்றேன் இந்த மாரி டயட் எடுங்க. ஃபாலோ பண்ணா கண்டிப்பா மேக்ஸிமம் 3 மந்த்ஸ்ல உங்க இதெல்லாம் பிரச்சனை தீந்துரும்னு சொல்லும்போது, எவ்வளோ பணம் கட்டுனீங்க? ம், எடுத்தோனே கேட்கிற கேள்வி அதான் கேட்கறாங்க. நான் ம், பணமே ம், கட்டலங்க. நான் ஃப்ரீயா தான் போயிட்டு இருக்கேன். ஃப்ரீயா எவ்வளவு இவ்ளோ டீட்டெயில் யார் சொல்லுவா? ம், அடுத்த ம். கேள்வி. நீங்க என்ன சொல்ல தென்றல் ஃபவுண்டேஷன் நீங்க YouTubeல போய் போட்டு மட்டும் பாருங்க. அவர் எவ்வளோ நியூஸ் சொல்றாங்கன்னு நீங்க தினம் அத கேட்டாவே போதும். உங்களுக்கு இதாகும் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன் சார். சில பேர் ஓகே சொல்றாங்க. ஆனா எல்லாரும் மனசளவுல தயாராகறதுக்கு யோசிக்கிறாங்க சார். அதுதான் நம்ம இப்போ இலவசமாவே நம்ம செய்றோம். கண்ணு முன்னாடி காட்டுறோம். ரிசல்ட் நம்ம வாயால மட்டும் சொல்றது இல்ல தானே. கண்ணு முன்னாடி ரிசல்ட் காட்டுறோம். கண்டிப்பா சார். நீங்களும் நெறைய பேர்ட்ட சொல்றீங்க. நானும் நெறைய பேர்ட்ட சொல்றேன். கேட்கணும்னு நெனைக்கிறவங்க கேட்பாங்க. வரணும்னு நெனைக்கிறவங்க வருவாங்க. அது அவ்வளவுதான் அது. நம்மகிட்ட சூப்பர் ரிசல்ட் இருக்கு. நம்ம என்ன சும்மா வாயால கண்டிப்பா மட்டும் சார். சொல்லிக்கிட்டு இருக்கோம். கண்ணு முன்ன இல்ல நடக்குது. சார். எவ்வளவு பேருக்கு இல்ல. குணமாகுது. இப்ப நீங்களுமே கண்டிப்பா உங்க சார். குரூப்ல பார்த்திருப்பீங்க தானே. டெய்லி ஆன்லைன் ட்ரெய்னிங்ல எவ்வளவு பேர் வர்றாங்க பார்த்துதானே இருக்கீங்க. ஆமா சார், ஆமா சார். நான் நெறைய பார்த்துட்டு வருது. இருக்கேன். சொல்லுங்கம்மா. டெய்லி உங்க வீடியோஸ் பார்க்குறேன். சார் எனக்கு இப்ப ஒரு இது இப்ப என்னன்னா, எனக்கு இந்த இப்ப கருப்பா மாரி இருக்குல்ல சார், கொஞ்சம் ம், லேசா இருக்கு. ம், இந்த ம், கருப்பு வந்து மறையணும்னா நம்ம என்ன ம். சார் பண்ணணும்? எதுவும் ஆயில் மாறி தேய்க்கணுமா? இல்ல வேற எதுவும் நம்ம அது மட்டும் டயட் என்ன பண்றது? முடியட்டும். சரிங்க சார். டயட் இந்த முடிஞ்சிரட்டும். இந்த சாப்பாடு முறைகள், இந்த உணவு முறைகள் நான் குடுத்திருக்கக்கூடிய இயற்கை உணவு முறைகள் எல்லாமே முடிஞ்சிரட்டும். அதன் சரிங்க பிறகு சார். குப்பைமேனி இலை இருக்கு பாருங்க. இந்த குப்பைமேனி இலை ஒரு நாள் விட்டு ஒரு நாள் குப்பைமேனி இலைய உடம்புக்கு தேச்சு பூசி குளிச்சுக்கிட்டே வாங்க. இந்த ஸ்கின் சரிங்க வந்து சார். கலர் மாறிரும். கலர் சேஞ்ச் ஆயிரும். ஓகே சார். சரிங்க ஒரு சார். 1 1/2 மாசம் அந்த மாரி ஃபாலோ பண்ணுங்க. ஓகே சார். அதுக்கப்புறம் இயற்கை குளியல், நலங்கு மாவு குளியல் இதெல்லாம் குளிச்சுட்டே இருந்தீங்கன்னா, டோன் கலரும் கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆகி குடுக்கும். சரிங்க சார். இல்ல நீங்க ஒரு பவுடர் சொல்லியிருந்தீங்கல்ல சார், குளியல் பவுடர். ம், ம், ம். அதுதான் சார் நான் ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சு, ஆல்ரெடி ஒரு பெரிய பக்கெட் நெறைய ரெடி பண்ணி வச்சுட்டேன் சார். எங்க வீட்ல எல்லாருமே அத தேய்ச்சு குளிக்கிறதுக்கு. அது சரி. அது ஒரு 4 கிலோ வரைக்கும் ரெடி பண்ணி வச்சு அதான் செய்யும். குழந்தைகளுக்கு எல்லாத்துக்குமே நான் அதான் போட்டு நானும் காலைல குளிக்கிறது, குழந்தைகளுக்கு அதான் குடுத்துட்டுருக்கேன். ஹஸ்பண்ட் மட்டும் தான் யூஸ் பண்ணல. மத்த எல்லாருமே அப்ப நாங்க யூஸ் அதுவே பண்றோம் சார். பயன்படுத்துங்க. இப்போ நீங்க குப்பைமேனி இலை மட்டும் கொஞ்சம் கூடுதலா சேர்த்துக்கங்க. ஃப்ரெஷ்ஷா புதுசா சரிங்க சார். குப்பைமேனி இலைய அப்படியே பறிச்சு, ஒரு ஓகே 2 சார். கைப்பிடி பறிச்சு, அத நல்லா அரைச்சு உடம்புக்கு பூசி குளிங்க. சரிங்க சார். மத்த குளியல் பொடி நீங்க அடிக்கடி பயன்படுத்திட்டே வாங்க. இது சரிங்க போதும். சார். ஓகே. ஓகே சார். தேங்க் யூ சார். நல்லது. தேங்க் யூ சோ மச் சார். 48வது நாள் நம்ம சந்திக்கிறோம். நீங்க சோரியாசிஸ் இப்ப எப்படி அல்சர் குணமாயிடுச்சுன்னு சொன்னீங்களோ, அதே மாரி சுத்தமாயிடுச்சு சோரியாசிஸ் சார். ஃபுல் கிளியர்ன்னு நீங்க சொல்லணும் சோரியாசிஸ. கண்டிப்பா சார். கண்டிப்பா சொல்றேன் சார். தேங்க் யூ, தேங்க் யூ. தேங்க் யூ சார். தேங்க் யூ சோ மச் சார். நல்லது. இதே மகிழ்ச்சியோட, இதே எனர்ஜியோடவே இருந்துட்டே இருங்க. குணமாயிரும். ஈஸியா குணமாயிரும்.